ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு ஓனாத ஒரு வாட்ச் இருக்கு. இந்த வாட்ச் தான் ரிப்பேர் பண்ண போறோம். அதை எப்படி ரிப்பேர் பண்ண போறோம்னா, நம்ம இன்னைக்கு ஒரு நாள் காலத்துல ப்ளூடூத் பேட்டரி மூலமா ரிப்பேர் பண்ண போறோம். இது எப்படி ரிப்பேர் ஆகுது அப்படின்றது ரிசல்ட்ஸ்ல தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பேசாம வீடியோக்குள்ள போலாம். நான் உங்க எலக்ட்ரோ டாக். இது உங்க டைம் வேஸ்ட் பண்ணாம இன்ட்ரோ போடியா எடிட்டர். நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு, நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. I played